இப்போ ஜேபிஎல் மற்ற பிராண்ட்லாம் வாங்க போனால் ரேட்டு ரொம்ப ஜாஸ்தி போகும். ஜேபிஎல் 80 ப்ரோ, பட் அந்த குவாலிட்டி அந்த எஃபெக்ட் நம்மளுக்கு கொஞ்சம் மிட் ரேஞ்சில் வேணும்னா த ஒன் பிராண்ட், த ஒன் இண்டியா, பீஸ் இண்டியா அண்ட் கியூபிக்ஸ். தேங்க்யூ. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிகாஸ் பார்க்குற மாதிரி இருந்துன்னா நேராக ஷோரூமுக்கு வாங்க. கையில் ஸ்டாக் இப்போ அவைலபிளாக இருக்குது. ஒரு 2-3 டேஸ்க்கு நாங்கள் டெமோ வச்சுருக்குறோங்க. டிஜேக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் நம்ம சேனல். இது வரைக்கும் நீங்கள் டிஜே பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா இந்த ஒரு இடம்